ஹாய், யூடியூப்பில் எந்த பக்கம் திரும்பினாலும் ப்ரௌனி செய்கிற ஷார்ட்ஸ் தான். எங்கள் வீட்டில் வேறு புதுசாக ஒரு மைக்ரோவேவ் ஓவன் வாங்கியிருந்தாங்க. ஸோ எப்படியாச்சும் இன்றைக்கி ப்ரௌனி செஞ்சு பார்த்துணுன்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் கடையில் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் 1/2 kg ப்ரௌனிக்கு மெஷர்மெண்ட்ஸ் பார்த்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். 100 கிராம் பட்டர் அண்ட் டார்க் சாக்லேட்டை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும் டபுள் பாயிலிங்கில். இந்த பேட்டர் கூடவே 2 எக்கு, சுகர், அப்புறம் மெய்தா இதெல்லாம் பீட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபைனலாக பேக்கிங் பேனில் மாற்றிட்டு மேலே கொஞ்சமாக மில்க் சாக்லேட் ஆட் பண்ணிட்டேன். பேக்கிங்க்கு மைக்ரோவேவ் ஓவன் விட OTG தான் நல்லது. மைக்ரோவேவ் மோஸ்ட்லி ஃப்ரையிங் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏன் ப்ரௌனி கருகி போச்சு. டைம் மட்டும் குறைச்சி வச்சு இன்னொருக்கா ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு செகண்ட் அட்டம்ப்ட்டுக்கு ரெடி ஆயாச்சு. தீந்து போன திங்ஸை மட்டும் இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் பண்ணிட்டேன். செகண்ட் அட்டம்ப்ட்டில் 1/4 கிலோ ப்ரௌனி செய்யலான்னு அதுக்கான மெஷர்மெண்ட்ஸை தான் பார்த்து செஞ்சுட்டு இருந்தேன். செய்ய ஆரம்பிக்கும் போதே கரண்ட் போயிடுச்சு. எப்படியும் பேட்டரியில் ரெடி பண்ணி கரண்ட் வந்தோன்னா மைக்ரோவேவ் ஓவனில் வச்சுட்டேன். போன அட்டம்ப்ட்டில் 6 மினிட்ஸ் வச்சுருந்தேன். இது 4 மினிட்ஸ்லேயே எடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்டில் பண்ண ப்ரௌனியோட இது எவ்வளோ பரவாயில்ல, சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.